வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்கலாம்னா, டீபாய்க்கு உள்ள கடைசக்கால் எப்படி கடையலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம தெரிஞ்ச அண்ணே தான் நம்ம கடைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அவர் பட்டறையில் கொண்டு போய் கடைசல் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அவர் எவ்வளோ தெளிவாக கடையிறாரு பாருங்கள். ஃபஸ்ட்டு அவர் ரஃப்பாக எடுத்தது பூரா நான் வந்து ரன்னிங்கில் ஓட்டி விட்டேன் வீடியோவில், ஏன்னா வீடியோ லென்த்து கூடிரும். இப்போ வந்து லைன் போகிறாரு பாருங்கள், கோடு. இது வந்து கால்குள்ள கீழ்பாதம். இதுக்கு கீழே தான் நம்ம வந்து புஷ் வைக்கணும் பிளாஸ்டிக்கில். நான் ஆல்ரெடி தொலைக்கூறு எல்லாம் அடித்து கொடுத்தேன்.